हेलो एवरीवन वेलकम टू फिरोमाज यूट्यूब चैनल सो इंद वीडियो नाम पाकपर अब एक्सरसाइज 1.2 मुन्नाडी अरेंज द नंबर्स इन असेंडिंग एंड डिसेंडिंग ऑर्डर ओके इतना वो नम इन पाकपर और 4 to 5 नंबर्स को असेंडिंग ऑर्डर अब स्मॉल टू बिग स्मॉल नंबर बिग नमुक अरेंज पड़ो डिसेंडिंग नंबर अब वो बिग नंबर्स स्मॉल नंबर्स अरेंज पड़ो एपी अरेंज पड़ना इन फॉर एग्जांपल इतमी चिना चिना नंबर को अब नम्बर वो ईसिया अरेंज पड़ मुझे बिकॉज 5, 4, 6, 2, 3 ये स्मालेस्ट नंबर 2 ना सो ना फर्स्ट पड़े 2 एलिवे देन नेक्स्ट स्मालेस्ट नंबर 3 सो 3 एलिवे नेक्स्ट 4 नेक्स्ट 5 and 6 ओकेवा ना इतमी सिंगल डिजिट को 2 डिजिट नंबर को अब वो ईसिया वह अरेंज पड़ी असेंडिंग ऑर्डरो लिसनिंग ऑर्डर अरेंज पड़ी एल मुझे आना इंपें नाम और एक्साम्पल मारे कुछ सर वे नम्बर एपड़ी अरेंज पड़ला नम्बर पाकल फर्स्ट वो द हाइट्स ऑफ 5 डिफरेंट अपार्टमेंट्स नेम ए बी सी डी एंड ई और 5 डिफरेंट अपार्टमेंट्स नमक को ओके वो इतनी ए बी सी डी ई नंब असि अगे कुछ क्वेश्चन उन्होंने वो 985 फीट ए वो 985 फीटल बी वो 1245 फीट इत वो बी इंपा ए बी सी को वो 1865 सो इत सी डी वो 385 फीट इत डी ई वो 585 फीट अंजु अपार्टमेंट हईट्स को ओकेवा इो हईट्स वे ना असलिंग ऑर्डर ना डिस्टिंग ऑर्डर एदा और ना इरेंज सो फर्स्ट वो अद्कना रे स्टेप इटप वन पर कंपेर द 4 डिजिट नंबर्स 1245 and 1865 इमु टोटल 5 अपार्टमेंट्स हईट को अंत 5 अपार्टमेंट्स वो मोतम 3 डिजिट नंबर वो 3 4 डिजिट नंबर 2 फर्स्ट वो सेम डिजिट नंबर वो क्लब पड़ा नंबर इंत मैक्सिमे वो 1000 इतक 10,000 एंत हईट नम्बर को रेम से क्लब पड़ी अनिया वेक अंड 100 वो इत मूँ मूँ सर्द नम्बर क्लब पड़ी वेक इस्ट नम्बर हयस्टा सो हयस्ट 1000 रेटे रेसनल 1245 and 1865 ना एटकटे इतना पड़ोना इतने वो एस पाको एंड एपी कंपेर पड़े ना प्रीवियस वीडियो ना अल्लोड पड़े वा ना डिस्क्रिप्शन पाक्स नहीं पांग कंपेर एपी पड़े ना अल्लीपे कंपेर पड़े वो 1865 अधिक नंबर कंपेर पड़ा इोड कंपेर पड़े 1865 कंपेर इतना हयस्ट नो अद फर्स्ट वो इत से वो ओके रे हयस्ट डिजिट नंबर ना ये अंदर डिजिट कंपेर पड़ोब इत फर्स्ट अब रिमेनिंग नेक्स्ट के नम्बर इनवा सेकंड नंबर दा वो ओकेवा सो इत फर्स्ट नंबर इत से इतना वो स्टेप वन हाईएस्ट डिजिट नंबर कंपेर पड़ी वन एंड टू इतने वो 3000 डिजिट नंबर अंद मूँ ना कंबाइन पड़ी ना अंदर कंपेर पड़े ये फर्स्ट से थर्डू सो रे नंबर्स ना ईसिया कंपेर पड़ मुझे सो इतना फर्स्ट नंबर इतना सेकंड नंबर सो टॉलेस्ट अपार्टमेंट वो सी अद्क नेक्स्ट टॉलेस्ट वो बी अपार्टमेंट सो इन फर्स्ट रे ना कैंडपिटे नेक्स्ट ना पड़ो नेक्स्ट डिजिट नंबर ना पे मोतम 3 डिजिट नंबर 3 2 डिजिट नंबर इतमेंगे सो रिमेनिंग नंबर्स एलिए वे 3 डिजिट नंबर दा सो इत 3 डिजिट नंबर ना पड़ो कंपेर पड़े इले कंपेर पी पाक कष्ट कंपेर पड़े अब नीचना इतमी बॉक्स पटको इतमी बॉक्स पट्टीन ईसिया प्लेस वैल्यूस इं अपार्टमेंट्स इंतजार तौसंड इतक मेल वो अब अद्कु 10,000 अद्कु उंगा पटकल सो
ஃபர்ஸ்ட் ஏ அப்பார்ட்மெண்ட் வந்து 985, பி அப்பார்ட்மெண்ட் 1245, சி அப்பார்ட்மெண்ட் 1865, டி அப்பார்ட்மெண்ட் 355, இ வந்து 585. ஸோ நான் போட்டுட்டேன். இதில் வந்து ஏஎன்பி நான் ஆல்ரெடி சாரி பிஎன்சி வந்து நான் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட்டு, இது செகண்ட் ஹையஸ்ட்டு. இப்போது ஏடிஇயில் எது ஹையஸ்ட் 100 டிஜிட்டில் இருக்குது? ஸோ இது தான். ஸோ ஆப்வியஸாக இது தான் வந்து நெக்ஸ்ட் டாலஸ்ட். இங்கே வந்து அசெண்டிங் ஆர்டரில் போட்டிருக்காங்க. ஸோ ஸ்மால் டு பிக், ஸோ இது தான் ஸ்மால் ஹையஸ்ட் நம்பர். ஸோ இது ஃபஸ்ட்டு, பி செகண்டு, அண்ட் நெக்ஸ்ட்டு ஹையஸ்ட்டு வந்து பி தான், சாரி ஏ தான். ஸோ இது வந்து தேர்டு. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ரெண்டு கம்பேர் பண்ணும்போது இது தான் ஹையஸ்ட்டாக இருக்குது. 100 டிஜிட்டில் வந்து இது தான் ஹையஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்து ஃபோர்த்து, அண்ட் அட் லாஸ்ட் டி வந்து ஃபிஃப்த்து. ஓகே, அசெண்டிங் ஆர்டரில் நான் மேனேஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அசெண்டிங் ஆர்டர்னால் என்னென்னா வந்து ஸ்மால் டு பிக் தான். ஓகே, ஸ்மால் நம்பர் வந்து பிக் நம்பருக்கு நான் மேனேஜ் பண்ணது தான் அசெண்டிங் நம்பர். ஸோ இங்கே வந்து 5 அப்பார்ட்மெண்ட்ஸோட ஹைட் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் கம்பேர் பண்ணி அசெண்டிங் ஆர்டரை அரேஞ்ச் பண்ணணும். இங்கே வந்துட்டு மொத்தம் 4 டிஜிட் நம்பர் 2 கொடுத்துருக்காங்க, 3 டிஜிட் நம்பர் 3 கொடுத்துருக்காங்க. இது 4 டிஜிட், இது 4. ஸோ ரெண்டு 4 டிஜிட் நம்பர் அண்ட் 3 3 டிஜிட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை நான் இப்போ கம்பேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஹையஸ்ட்டு பிளேஸ் வேல்யூ, இதுதான் ஹையஸ்ட்டு பிளேஸ் வேல்யூ. 1000 தான் இந்த அஞ்சில், ஹையஸ்ட்டு 1000 தான். ஸோ இந்த ரெண்டை நான் ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணுவேன். என்னென்ன நம்பருக்கு பிஎன்சியையும் நான் கம்பேர் பண்ணுவேன். இப்போ கம்பேர் பண்ணுறதுக்கு நான் முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்கள் எப்படி கம்பேர் பண்ணுறதுன்னு சொல்லி. ஸோ இந்த ரெண்டும் கம்பேர் பண்ணும்போது இதுதான் எனக்கு ஹையஸ்ட் நம்பராக வருது. ஓகேவா? இப்போ ஏன்னா இப்போ இது அப்போது நெக்ஸ்ட், இப்போ இந்த ரெண்டு தான் இருக்கிறது பெரிய நம்பரு. இந்த ரெண்டில் இது ஃபஸ்ட்டு, நான் ஆப்வியஸாக இது தான் என்னவாக இருக்கும் எனக்கு செகண்ட் ஹையஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ரெண்டும் நான் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது? 3 டிஜிட் நம்பர் 3 இருக்குது. ஸோ இதை நான் கம்பேர் பண்ணது ஃபர்ஸ்ட் டிஜிட் வந்து இங்கே 3 இருக்குது, இங்கே 5 இருக்குது, இங்கே 9 இருக்குது 100 பிளேஸில். அப்போ ஆப்வியஸ் இது என்னது எனக்கு தேர்ட் ஹையஸ்ட்டு. அப்போது இந்த இடத்துல வந்து இங்கே 3 இருக்குது, இங்கே 5 இருக்குது, அப்போ இதுதான் என்னது ஹையஸ்ட்டு. ஸோ இது ஃபோர்த்து, இது ஃபிஃப்த்து. இப்போது டிசெண்டிங் ஆர்டர்லாம் எழுதணும் அப்படின்னா ஃப்ரம் ஹையஸ்ட் நம்பர்லேருந்து லோவஸ்ட் நம்பர் வரைக்கும், ஸ்மால் டு சாரி பிக் டு ஸ்மால், இது டிசெண்டிங் ஆர்டர் அப்படின்னா. ஸோ இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட், இது தேர்ட், இது ஃபோர்த் அண்ட் இது மென் டிசெண்டிங் ஆர்டர் எழுதணும்னா. அசெண்டிங் ஆர்டர்னால் அப்படி ரிவர்ஸ் ஆர்டர், ஸ்மால் இந்த பிக். ஓகேவா? இதுதான் வந்து எப்படி நம்ம நம்பர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஓகேவா? உங்களுக்கு புரியல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.